ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம்னா, நம்ம ரைட்லாம் எதுவும் வரல. கரெக்டாக வரவேற்புலேருந்து இப்போ நம்ம cheyyar போயிட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து கவர்மெண்ட்டு ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. மழை புயல்லாம் அடிக்குது, எங்கேயும் வெளில போகாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் சும்மா ஜாலியாக வரலாம், மக்களுக்கு வந்து காட்டலாம் எப்படி இருக்குது சுச்சுவேஷன் அப்படின்றதுக்கோசம் வந்திருக்கோம். இங்கே ஃபுல்லாக மழை அடிச்சு ஃபுல்லாக தண்ணி மினிமம் வெள்ளமாக தான் போயிட்டுருக்கு. ரோடு தான் எல்லாமே தான் இருக்குது. நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். செம்ம மழை, ரோடுலாம் எல்லாமே ஃபால்ட்டாக தான் இருக்குது. எங்கே பார்த்தாலும் ஒரே போலீஸ் தான் இருக்காங்க. ரோடெல்லாம் ஃபுல்லாக டேமேஜ் ஆன ரோடெல்லாம் ஃபுல்லாக ஜல்லி கல்லுலாம் போட்டு மணல்லாம் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டுருக்காங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்க மக்கள் வந்து. நாங்கள் இது வந்து சும்மா யூடியூபுக்குன்ட்டு நாங்கள் எடுக்கிறதுக்கு வரல, சும்மா ஃப்ரெண்டை மீட் பண்ணலாம், சரி இந்த மழையில் போய் தான் பார்க்கலாம், கவர்மெண்ட் வந்து ரெட் அலர்ட் விட்ருக்காங்க, இருந்தாலும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் வந்தோம். ஆனால் நாங்களே ரொம்ப கஷ்டப்பட்டோம். கேஸ் போர்டை பாருங்கள், நம்ம வந்து கரெக்டாக பெருநகர் வந்திருக்கோம். பெருநகர் சேத்துப்பட்டு இங்கேருந்து cheyyarக்கு வந்து ஒரு 10 கிலோமீட்ரு 12 கிலோமீட்டர் தான் இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் திருவண்ணாமலை போக போகிறோம். மழை வந்து ரொம்ப இதுவாக இருக்குது. ஆனால் இப்போ மழை இல்லை, நின்றுச்சு. ஆனால் இன்னும் எவ்வளோ நேரம் அந்த மாதிரி இருக்கும்னு தெரியல. வீடியோ வந்து குவாலிட்டியாக இல்லைன்ட்டு நினைக்காதீங்க, ஏன்னா கேமரா ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப செம்மையாக இருக்குது இடம். cheyyar பக்கத்தில் ஒரு இடம், ஊர் பேர்லாம் எனக்கு தெரில, வர வழியில் சடனாக பார்த்தோம். செம்மையாக இருக்குது. பக்கத்தில் தான் தண்ணி, பிரிட்ஜு தண்ணிலாம் போகுது. உங்களுக்கு தெரியுதா பாருங்கள், பிரிட்ஜு இருக்கா, ஃபுல்லாக தண்ணிலாம் போகுது. மழை வந்து ரொம்ப தண்ணி ரொம்ப அதிகமாக போகுது. அதுவும் இந்த கலங்கல் தண்ணி பார்க்கலான்ட்டு வராங்க நிறைய பேர். பிரிட்ஜில் தண்ணி ஓடுதில்ல, இடம் செம்மையாக இருக்குது. நம்ம பைக் அதை நிற்கிது, கூட நிற்கிறது என் ஃப்ரெண்டு தான். ஆல்ரெடி நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், எனக்கு ஊர் பேர்லாம் தெரியாது. ஒரு 2-3 தடவை இந்த சைடு cheyyar போகலான்ட்டு திருவண்ணாமலைக்கெலாம் போகும்போது இந்த சைடு வரும்போது நான் இன்னும் ஃபோட்டோ எடுத்துருக்கேன். நல்லாயிருக்கும் இந்த இடம் ப்ளேஸ். இங்கே இருக்கிற இந்த மரத்தாண்ட நின்று ஃபோட்டோலாம் எடுக்கிற மாதிரி எடுத்துருக்கேன். நம்ம வந்து இப்போது பெருநகரில் இருக்கோம். பெருநகரில் வந்து சும்மா கேஷுவலாக போயிட்டு இருக்கும்போது சைடில் பார்த்தா ஃபுல்லாக தண்ணி போகுது, மீன் பிடிச்சிட்ருக்காங்க. சரி அதை பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் நான் காட்டுறேன், வாங்க. கைஸ் தெரியுதுங்களா, பாருங்கள் ஃபுல்லாக மீன் பிடிச்சிட்ருக்காங்க. எல்லா இடத்துலையும் மானவரையாக வலை போட்டு வச்சுருக்காங்க, தெரியுதுங்களா உங்களுக்கு? எவ்வளோ தண்ணி போகுது பாருங்கள். மழை பெஞ்சாலே வலையை தூக்கிட்டு கிளம்பிடுறாங்க, மீன் பிடிக்கிறேன்ட்டு. இப்போ மானவரையாக வலை போட்டு வச்சுருக்காங்க. எத்தனை வலை போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். கலர் கலராக கொசு வலை வேறு, இதில் கொசு வலையை போட்டு வேறு மீன் பிடிக்கிறாங்க.